வெல்கம் டு ஃபேட்டிமா குக்கரி சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கஷாயம் ரெசிபி. இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ் பால் வந்து எடுத்துருக்கிறேன். அதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு 200 ml பால் வந்துட்டு எடுத்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நம்மளுக்கு வந்து சளி இருமல் இருக்கிற டைமில் வந்து நம்ம பாலில் வந்து மிளகுத்தூள் மஞ்சத்தூள் போட்டு குடிப்போம். அதுக்கு பதிலாக இதை குடிச்சு பாருங்கள், நல்ல எஃபெக்ட் தெரியும். பால் வந்து நல்லா கொதிக்கிட்டு நம்ம அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு துண்டு மஞ்சள் எடுத்துருக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு துண்டு பட்டை, ஒரு 10-15 மிளகு எடுத்துருக்கிறேன். நல்லா இடித்து எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து பால் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் வந்து இடித்து வச்சுருக்கிற மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடலாம். 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் தான் அதோட சாரெல்லாம் நல்லா இறங்கி வரும். அதனால் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு ஆற விட்டுருந்தேன். இப்போ வந்துட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு ரொம்ப சூடாக இதை குடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் வெதுப்பாக தான் குடிக்க முடியும். இதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து ஒரு டீஸ்பூன் தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேன் வந்து ரொம்ப சூடாக இருக்கிறப்ப தேன் வந்து சேர்க்க முடியாது. கொஞ்சம் வந்து வெதுப்பாக இருக்கிறப்ப தான் தேன் சேர்க்க முடியும். இந்த டைமில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து காலையில் ஒரு டைம், நல்லா நைட்டு தூங்குறப்போ ஒரு டைம் குடிச்சிக்கலாம். நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். இது எல்லாருமே செஞ்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.